ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக லஞ்சுக்கோ இல்லை லஞ்ச் பாக்ஸுக்கோ நீங்கள் வீட்டில் ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ரெசிபி தான். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். முதல்ல இதுக்கு பாஸ்மதி ரைஸ் எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் ஒரு 200 கிராம் போல் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அது நான் ஒரு கடாயிலே நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் குக்கரில் வேணாலும் வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வைக்கும் போது கொஞ்சமாக ஆயில் வந்து சேர்த்து நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் குக்கரில் வேக வைக்கிறதா இருந்தால் 1:3 ரேஷியோவில் 1:2 ரேஷியோவில் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஊற வச்சிங்க அப்படின்னா 1:1.5 ரேஷியோவில் 1 டம்ளர் அரிசிக்கு, அதாவது 1.5 டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. குக்கரில் செய்கிறதா இருந்தால் நீங்கள் நார்மலாக வடித்து செய்கிறீங்க அப்படின்னா நார்மலாக தண்ணி சேர்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். அதை வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சு வடித்து எடுத்துக்கோங்க, வடிகட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம பன்னீர் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண பன்னீரை நான் ஆயிலில் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நல்லாவே ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பன்னீர் வந்து நீங்கள் ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது கடாயில் ரொம்ப ஒட்டும். ஸோ அதனால் அதே மாதிரி நீங்கள் அடிக்கடி கிளறினாலும் நமக்கு வந்து சீக்கிரம் உடஞ்சிடும். ஸோ நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணும்போது ஒரு தடவை போட்டுட்டு ஒரு 2 to 3 மினிட்ஸ் கழிச்சு அதுக்கப்புறம் திருப்பி போடுங்க. அப்போ தான் பேக் சைட் ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் ஈஸியாக உங்களுக்கு ஃப்ரை ஆகும். ஃப்ரை பண்ணிவிட்டு அதே ஆயிலே நம்ம ஆனியன் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு நம்ம ஆனியன் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஆனியன் ஃப்ரை ஆனதும் நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நம்ம பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் அப்போ தான் உங்களுக்கு டேஸ்டியாக வரும் உங்களுக்கு. ஸோ நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு நான் வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட், பீன்ஸ், குடமிளகாய், பச்சை மிளகாய் இதெல்லாம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நான் இதுக்குள்ளே சேர்த்துக்கிறேன். இது கூட நீங்கள் முட்டைகோஸ் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். பன்னீர் வந்து இப்போ சேர்க்க போகிறதில்ல, கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் சேர்க்கணும். ஏன்னா வந்து பன்னீர் இதோடு சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்படியே உங்களுக்கு எல்லாம் பன்னீரே இல்லாத மாதிரி இருக்கும், உடஞ்சிரும். ஸோ அதனால் வந்து பன்னீர் வந்து ஃபைனலாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் ஹாப்பிமா ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸ் வந்து 1 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். ரொம்ப சேர்த்துக்க தேவையில்லை. 1 டேபிள் ஸ்பூன் அந்த மிக்ஸ் வந்து சேர்த்தா போதுமானது. 200 கிராம் ரைஸுக்கு. நீங்கள் 400 கிராம் ரைஸ் எடுத்திங்க அப்படின்னா அதுக்கு தேவையான மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூட நான் 1 டேபிள் ஸ்பூன் போல் சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் வெஜிடபிள்ஸ்லாம் குக் ஆனதுக்கப்புறமா இந்த ஹாப்பிமா ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸும் சோயா சாஸும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே உங்களுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் தேவை அப்படின்னா பெப்பர் பவுடர் இப்போ சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா பெப்பர் பவுடர் நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். ஃபைனலாக நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ நான் ஏற்கனவே வடித்து வச்ச சாதத்தை, அதாவது ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க சாதத்தை நான் இதுக்குள்ளே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். சாதம் வந்து உதிரியாக இருக்கணும், ரைஸ் வந்து உதிரியாக இருக்கணும். நல்லா நீங்கள் அதை வடிகட்டிட்டு ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா அந்த ரைஸ் அந்த கஞ்சியெல்லாம் வடிஞ்சதும் ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுருங்க. நல்லா ஆற வச்சிங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு உதிரியாக வந்துடும். ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சா பன்னீர் வந்து இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியான பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் ரெடி பண்ணியாச்சு. இது கூட ஃபைனலாக நீங்கள் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் 1 டேபிள் ஸ்பூன் போல் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். மெதுவாக கிளறி விடும்போது நீங்கள் மெதுவாக கிளறி விடுங்க, இல்லைனா பன்னீர் உடஞ்சிரும். அட் சேம் டைம் வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து சீக்கிரம் குழகிற மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் பாஸ்மதி ரைஸ் வந்து கிளறும் போது லோ ஃப்ளேம் வச்சுட்டு மெதுவாக கிளறி விட்டிங்க அப்படின்னா கரெக்டாக வரும். இப்போ நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் லஞ்ச் பாக்ஸ்க்கு ஈஸியாக நீங்கள் ரெடி பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா சிவன்யா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு வீடியோக்கு கீழே சப்ஸ்கிரைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பெல் ஐக்கான் பெல் சிம்பிள் வரும். அதையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ஆல்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணி போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இனிமேல் போடுற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே உங்களுக்கு சிவன்யா கிச்சன் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த ரெசிபியை வந்து ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.